உன் பொண்டாட்டியும் புள்ளையும் கொண்டுட்டாங்க. சோ ரிவெஞ்ச் எடுத்துட்டு நிம்மதியா வாழ வேண்டியதானே. ஏன் எந்த நாடி வந்தீங்க? பிகாஸ் ஆஃப் த ஐடியாலஜி. நாம் செஞ்ச எந்த கொலையும் கொலை இல்ல சார். இட்ஸ் a statement. We clean the shit out of society. நல்லது செய்யறது கூட இந்த காலத்துல முகமூடி போட்டு செய்ய வேண்டியதா இருக்கு சார். You know man, one man's terrorism is another man's revolution. நேற்று சுதந்திரவாதியோட ரகசிய பாடல், இன்னைக்கு தேசிய கீதம். Tomorrow we will be some for what we did. இங்க நான்